Hello guys, welcome back to our channel Information for Technology. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆப்போட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். என்ன ஆப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரிங்டோனை போல் அந்த மியூசிக் கூட நம்ம பேர் வச்சு யூ ஹேவ் பிக் அப் த கால் அந்த மாதிரி அதெல்லாம் நான் ஆப் உள்ள போயிட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி எப்படி வேணால் டைலாக் நம்ம செட் பண்ணிக்கலாம். டைலாக் செட் பண்ணி கூகுள் வாய்ஸில் நமக்கு மியூசிக் வரும்போதே சொல்லிகிட்ருக்கோம் ரிங்டோனில். அந்த ஆப் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வெப்சைட்லாம் நிறைய இருக்குது, இருந்தாலும் இந்த ஆப் அளவுக்கு வராது. ஸோ இன்றைக்கி இந்த ஆப் பார்த்துடலாம். இது வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. வாங்க, இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு நான் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டக்குன்னு போயிட்டு நம்ம அந்த ஆப் பார்ப்போம். மை நேம் ரிங்டோன் இந்த ஆப் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஆப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நெட்டை ஆஃப் பண்ணிட்டு போங்க. லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன் எந்த இடத்துல நெட்டை ஆன் பண்ணணுன்றதை. ஓகே, இப்போ நம்ம கிளிக் பண்ணுவோம். ஒரு நிமிஷம் லோட் ஆகுது. ஓகே, பாருங்கள், இதோட இன்டர்ஃபேஸ் பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். எனக்கு ஸ்டார்டிங்கில் இங்கே வந்துடுச்சு. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 அளவு கேட்கும், அதை கொடுத்துட்டு வந்துடுங்க. ஓகேவா? பாருங்கள், செட்டிங்ஸ். இந்த செட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை. இதுக்குள்ளே போனால் ரேட் கொடுக்கறது, ஷேர் பண்ணுறது, அவ்வளோதான். இல்லை நம்ம செட் பண்ணுறதுக்கெலாம் எதுவுமே இல்லை. நம்மலாம் இங்கே தான் வேலை நமக்கு. மை நேம் ரிங்டோன் ஃபஸ்ட் ஆப்ஷன். இதில் தான் நம்ம வந்து நம்ம பேரை வச்சு ரிங்டோன் எடிட் பண்ண போகிறோம். அப்போ நான் இதை கிளிக் பண்ணுறேன். ஓகே, நம்ம நேம் கேட்குது, நேம் கொடுத்துடலாம் டக்குன்னு. ஓகே, நான் என் பேர் கொடுத்துட்டேன், நீங்கள் உங்கள் பேர் கொடுத்துக்கோங்க. ப்ளீஸ் பிக் அப் த ஃபோன் இது வந்து டிஃபால்ட்டாக இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட் போஸ்ட் டிப்ஸ் இதில் தான். இங்கே பாருங்கள், இத்தனை இருக்குது. நான் வந்து ப்ளீஸ் பிக் அப் த ஃபோனே கொடுத்துக்கிறேன். இங்கிலீஷ் இதில் பார்த்தீங்கன்னா இந்தியன் லாங்குவேஜ் கன்னடமும் ஹிந்தியும் மட்டும்தான் இருக்குது. மற்றதெல்லாம் எல்லாமே இங்கிலீஷ். எல்லாமே லாங்குவேஜே பெருசாக இல்லை, ஒரு 6-7 இருக்கும், அவ்வளோதான். ஓகேவா? இங்கிலீஷில் இருக்கட்டும். மெயிலாக ஃபீமேலாக கேட்குது. கூகுள் வாய்ஸ் தான் ரெண்டுமே. நான் மெயில் கொடுத்துக்கிறேன் டிஃபால்ட்டாக. ஓகே, நெட்டு எங்கே ஆன் பண்ணணுமோ அங்கே பண்ணிப்போம். அது இப்படி தான் சொல்லிட்டு இருக்கோம். வாய்ஸ் ரெப்பிட்டேஷன் ஒன்ஸு இது கொடுப்போம். இது கொடுத்துக்கிறேன் நான். பேக்ரவுண்ட் மியூசிக் நன்னு இருக்குது டிஃபால்ட்டாக, அதாவது எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம இதை கிளிக் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் எத்தனை மியூசிக் இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே ப்ளே இமேஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் வந்து ஃப்ளூட் இது கொடுத்துக்கிறேன். மியூசிக் வால்யூம் அதெல்லாம் கேட்குது. வாய்ஸ் ஸ்பீச் ரேட்டு அதெல்லாம் கேட்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேவ் கொடுக்க வேண்டியது தான். இப்போ தான் நம்ம மொபைல் டேட்டா ஆன் பண்ணணும். சேவ் கொடுத்துட்டேன். ப்ரிப்பேர் டேட்டா பார்த்தீங்களா வருது பாருங்கள். இந்த இடத்துல நம்ம மொபைல் டேட்டா ஆன் பண்ணால் தான் நம்ம க்ரியேட் பண்ணுற ரிட்டர்ன் வந்து நமக்கு சேவ் ஆகும். இது ஆட் வராமலாம் எதுவும் பண்ண முடியாதான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. வேணால் காசு கட்டுறவங்க கட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, ஆட் வராமல் இருக்கிறதுக்கு.
இதில் மாடு வெர்ஷன்லாம் இன்னை வரைக்கும் கிடைக்கல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரிங்டோன் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், ஓகே கொடுத்துட்டு டக்குன்னு வெளில போயிடணும், இல்லைன்னா ஆடு வந்துடும். டக்குன்னு வெளில வந்துட்டேன், கொடுத்துட்டேன், வந்துடும் வெளியே. ஒரு நிமிஷம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த இடத்துல இருக்குதுன்னே தெரியல, ஒரே நிமிஷம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து சில டைம் இந்த மாதிரி பண்ணோம், அது கண்டுக்காதீங்க, ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஆப் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம எந்த என் பேர் சொல்லி சக்ஸஸ் ஆயிடுச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருந்ததில்ல மியூசிக்கு. இப்போ வந்து இது எந்த இடத்துல இருக்கும், மை ஃபைல்ஸில் எந்த ஃபோல்டரில் இருக்கும்னு நான் சொல்கிறேன் டக்குன்னு. ஒரு நிமிஷம், உள்ள போகுது, மை ஃபைலில் போங்க. மை ஃபைல் கிளிக் பண்ணிக்கிட்டு டிவைஸ் ஸ்டோரேஜ், அதாவது இன்டர்னல் ஸ்டோரேஜ். ரிங்டோன்ஸ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கா, இதுக்குள்ளே போங்க. மை நேம் ரிங்டோன், அதுக்குள்ள நேம் ரிங்டோன் பாருங்கள். இங்கே தான் நம்ம க்ரியேட் பண்ண ஆடியோ இருக்குது, ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ முடிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ரிங்டோன் க்ரியேட் பண்ணிட்டோம். இந்த ஆப்பை பற்றின கருத்துக்களை உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.